இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஃபுட் ரிவ்யூ எதுனா த குட் பவுல் ரெஸ்டாரண்ட்லேருந்து வாங்கியிருக்கோம். இது சென்னையில் நான் இப்போ நைட்டு 11 o'clock ஆர்டர் பண்ணேன். குட் பவுல் அப்படிங்கிற இதை ஸ்விக்கி ஆப் மூலமாக பண்ணேன். நான் ஆஃபர் ப்ரைஸில் புக் பண்ணுறப்ப இது வந்து பார்த்திங்கன்னா 120 வந்துச்சு, நியர் 120. நானும் ஓகே 120 அப்படிங்கிறனால மேபி கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு நினச்சேன். பட் ஆனால் ரொம்பலாம் இல்லை. இது வந்து ஒரு சிக்கன் ரைஸ். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்கிறேன். ஓப்பன் பண்ணால் இந்த அளவில் தான் இருக்குது. இது 120ங்கிறது ப்ரைஸ் ஜாஸ்தி தான். ஓகே, ஸ்விக்கியில் ஆஃபர் இல்லாமல் இந்த ரெஸ்டாரண்ட்டில் ப்ரைஸ் வந்து 184. நான் ஆஃபர் அப்ளை பண்ணதுக்கப்புறம் இது வந்து 120 சம்திங் கிடச்சிது. 120க்கு வந்து இந்த ரைஸ் வந்து கண்டென்ட் வந்து ஆனால் கம்மி தான். நீங்கள் நார்மலாகவே சென்னையில் பிரியாணி 100 rupeesக்கு 120க்கு ஜாஸ்தியாகவே கிடைக்கணும். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம், பார்த்துட்டு சொல்கிறேன். ஓகே, கண்டென்ட் வந்து நார்மலாகவே நிறையவே இருக்குது. இது என்ன சிக்கனில் ஏதோ ஒரு ஃப்ளேவர் ரைஸ். இது சிக்கன் பூனா ரைஸ்ன்னு நினைக்கிறேன். இது நான் ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணல, ஜொமேட்டோவில் ஆர்டர் பண்ணேன். நீங்கள் இது வந்து 120 அந்த ரேஞ்சில் ஏதாச்சும் ஆஃபரில் வாங்கினீங்கன்னா இந்த ப்ரைஸ்க்கு இந்த இது ஓகே தான். என்ன ஃப்ளேவர்டு ரைஸ் இருந்துச்சு. அது போக சிக்கன் நக்கட்ஸ் மாதிரி ஒரு 4 பீசஸ் இருந்துச்சு. கொஞ்சம் வெஜிடபிளில் மசாலா. ஓகே, எல்லாமே இந்த ஒரே சிங்கிள் பவுலில் இருந்துச்சு. ஓகே, நீங்கள் இப்போ இந்த ஆஃபர் ப்ரைஸில் இப்போ 120 இந்த 130க்குள்ளே வாங்கினீங்கன்னா அந்த ப்ரைஸ்க்கு இந்த கண்டென்ட் ஓகே தான். தேங்க்யூ.